ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரீட் அண்ட் என்ஜாய் போம் நேச்சர் த ஜென்டிலஸ்ட் மதர், ரிட்டன் பை எமிலி டிக்கின்சன். நேச்சர் த ஜென்டிலஸ்ட் மதர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயற்கை ஒரு மென்மையான தாய் அப்படின்னு அர்த்தம். இந்த போம் ஃபுல்லாக வந்துட்டு போய்ட் எப்படி டிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்கன்னா, நேச்சர் வந்துட்டு நம்மக்கிட்ட எவ்வளோ பொறுமையாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி டிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு மதராக இருந்து அதுக்கு நமக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுது அப்படிங்கிறத டிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. நேச்சர் த ஜென்டிலஸ்ட் மதர், impatience of no child, the feeblest or the waywardest, her admonition mild. இதில் போய்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இயற்கை ஒரு மென்மையான தாய். அந்த மென்மையான தாய் வந்துட்டு அவங்களோட குழந்தைகள் கிட்டக்க இம்பேஷன்ஸாக இருக்க மாட்டாங்க.